ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, குளத்தூரில் இருக்க அக்வேரியம் ஷாப்ஸ் தான் இப்போ நான் வந்திருக்கேன். இந்த ஸ்ட்ரீட் நேம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் ரோடு. இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 50 கடைக்கு மேலே அக்வேரியம் ஷாப்ஸ் மட்டுமே இருக்குது. இப்போ நம்ம வந்து உள்ளே என்னென்ன கடை இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா தனுஜா ஸ்டோன்ஸ் கடை தான் இப்போ நான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான ஸ்டோன்ஸும் இங்கே கிடைக்கும். ஹோல்சேலும் பண்ணுறாங்க, ரீட்டெயிலும் பண்ணுறாங்க. நான் இந்த கடையோட கான்டாக்ட் நம்பரும் நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஏரியாவில் நல்லா கொஞ்சம் ஃபேமஸான கடை இது. எல்லோரும் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. எல்லா விதமான ஸ்டோன்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. இப்போ இந்த பிளாக் ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பாலிஷ்டு பண்ணியிருக்கிறது. இது ஒரு ரேட்டில் பார்த்தீங்கன்னா 50 rupees கேஜி. ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து கேஜி வைஸில் தான் இங்கே கொடுக்குறாங்க. ஒரு கேஜி ஒரு ரேட்டு அந்த மாதிரி வரும், ஸ்டோன்ஸுக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 rupees வருது பெர் கேஜி. எல்லா விதமான இங்கே ஸ்டோன்ஸும் இங்கே அந்த ஷாப்பில் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் இப்போ வந்து லாக்டவுன் பீரியட்ன்றனால கொஞ்சம் ரேட் வந்து டிஃபர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. 5 to 10 rupees டிஃபர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா 100 rupees கேஜி. இந்த ஒயிட் ஸ்டோன்லாம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. அதே இந்த கடையோட ஓனரும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவார். யாருக்கு எந்த டவுட்னாலும் சொல்லுவார். அதனால் யாராலும் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க அவர்கிட்ட ஏதாவது டவுட்னா. இந்த ஒயிட் ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 50 rupees கேஜி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 rupees கேஜி இந்த ஸ்டோன்லாம். பெரிய பெரிய ராக்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க, ராக்ஸு அந்த மாதிரிலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 40 rupees மேலே தான் இங்கே ராக்ஸு ரேட்டு கேஜி. இந்த ஃப்ரண்டில் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் ரோவில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 rupees கேஜி. இந்த ஃப்ரண்டில் இருக்கிறது இந்த ஸ்டோன்ஸ் இந்த கலரில் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 50 rupees அந்த மாதிரி வருது கேஜி. இந்த வெயிட் போட்டுட்ருக்காங்களா அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 rupees கேஜி பெரிய ஸ்டோனு. இந்த பெரிய ராக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 100 rupees கேஜி பெரிய ராக். இதெல்லாம் டேங்கில் சென்டரில் வைப்பாங்க. இந்த ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள் பக்கத்தில், அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாண்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. தொட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 rupees கேஜி. இங்கே வந்து எல்லா விதமான ஸ்டோன்ஸும் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்தது வேறு கடைக்கு பக்கத்தில் எங்கேயா போய் பார்ப்போம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தது எந்த கடைக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ கணபதி அக்வேரியம்ஸ் தான் இப்போ நான் வந்திருக்கேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளோரன் தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க எல்லாமே, வேறு எந்த மீனும் கிடையாது, ஃப்ளோரன் மட்டும்தான். இப்போ வந்து லாக்டவுன் பீரியடு அப்படின்றனால நிறைய கடைங்க வந்து ஃபிஷ் டேங்கில் வந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல. இந்த பாருங்கள், இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா 1200 ரூபா சொல்கிறாங்க ப்ரைஸ் வந்து. ஹம்ப் எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறது மீன் எல்லாமே. இந்த டேங்கில் இருக்குது பார்த்திங்கன்னா 700 சொன்னாங்க. ஆனால் டேங்கில் வந்து ஃபிஷ் எதுவும் இல்லை. இப்போது லாக்டவுன் பீரியட்ன்றனால மீன் எடுத்துகிட்டு வர முடியலையா, அதில் இன்னும் 2 weeks தான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1200 ரூபா. பார்க்குறதுக்கு அழகாக நல்லா இருக்குது, பெருசாச்சுன்னா ஒன்றும் சூப்பராக இருக்கும் மீன்லாம். இந்த கடையோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கனாக்கா 400லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதிகபட்சம் வந்து 4000 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபிஷ்ஷோட ரேட்லாம் பார்த்திங்கனாக்கா 500 rupeesலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த கடை பார்த்திங்கனாக்கா நல்லா ரீசனபிளான ஒரு ரேட்டு தான், ரொம்ப அதிகமான இல்லை ரேட்டு, மீடியமாக தான் இருக்குது. வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். நான் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். இந்த மீன்லாம் பாருங்கள், சூப்பராக பார்க்குறது அழகாக இருக்குது. இப்போ லாக்டவுன் பீரியட்லாம் நிறைய கடைங்களுக்கு போய் வீடியோ எடுக்க முடியல. அதனால் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எடுத்து போடுறேன் எல்லா கடையும், என்னென்ன மீன் இருக்குது என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி நான் எடுத்து போடுறேன்.
எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும் வீடியோவில் பார்க்குறத விட. இதெல்லாம் இந்த மீன்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள் இந்த கடைக்கு. கார்டு நம்பர் நான் வீடியோவில் கொடுக்குறேன். குளத்தூர் ஷாப்புக்கு வந்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 10 கடையாவது ஏறி இறங்கி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ரேட்டு எவ்வளோ டிஃபர் ஆகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. இந்த மீன்லாம் கூட 500 ருபீஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே பாய்.